வெல்கம் டு விட்டி கார்டன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒர்க் எ சவுண்ட் ஆஃப் தண்டர் ரிட்டன் பை ரே பிராட்பரி. ரே பிராட்பரியோட நாவல்ஸு ஆர் ஷார்ட் ஸ்டோரிஸ் இது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் ரிலேட்டடாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி ஒரு ஸ்டோரி தான். நம்ம ஜுராசிக் படம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அதே மாதிரியே இருக்கும். இப்போ நடக்கிற ஸ்டோரி எந்த இயரில் நடக்குது அப்படின்னா 2055 நடக்குது. எக்கல்ஸ் அப்படிங்கிற ஒரு பர்சன் வர்றாரு. ஒரு பில்டிங்கில் ஒரு ரூம்குள்ளே போகிறாரு. அங்கே என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, டைம் சஃபாரி இங்க் சஃபாரிஸ் டு எனி இயர் இன் த பாஸ்ட், யூ நேம் த அனிமல், வி டேக் யூ தேர், யூ ஷூட் இட். இது என்ன மாதிரி ஒரு கம்பெனி அப்படின்னா, நம்ம குதிரை சவாரி யானை சவாரி எல்லாம் போவோம்ல, அதே மாதிரி இது டைம் மிஷினில் ட்ராவல் பண்ணி நமக்கு எந்த இடத்துக்கு போகணுமோ, எந்த இயருக்கு போகணுமோ அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு எந்த ஒரு அனிமலை வேணாலும் நம்ம சொல்லலாம். நம்ம முன்னாடியே சொல்லிடணும், இந்த அனிமலை தான் நான் ஹண்ட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அந்த அனிமல் இருக்கிற ஒரு இயருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த அனிமலை நம்மளையே ஹண்ட் பண்ண வைப்பாங்க. இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணித்தர்ற ஒரு கம்பெனி தான். எக்கல்ஸும் ஒரு ஹண்டர் தான். இவருக்கு இப்போ என்ன ஹண்ட் பண்ணணும்னு ஆசை அப்படின்னா, டிரானோசரஸ் ரெக்ஸ் அப்படிங்கிற ஒரு டைனோசர் இருக்கிறதுலே பயங்கரமான ஒரு டைனோசர் அப்படின்னா அது இதுதான். இந்த டைனோசரை இவர் வேட்டையாடணும்னு ரொம்ப ஆசை. இதுக்காக அவர் $10,000 உள்ளே பே பண்ணி உள்ளே வந்திருக்காரு. அந்த ரூமில் ரிசப்ஷனுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்களே, அதே மாதிரி ஒரு டெஸ்க் இருக்குது. அந்த டெஸ்க்குக்கு பின்னாடி ஒரு மேன் இருக்கார். அவர்கிட்ட எக்கல்ஸ் பேசுகிறாரு, இந்தாங்க 10,000 செக்கை, அதை வச்சுட்டு நம்ம போகலாமா? சரி, ஓகே. நான் போயிட்டு உயிரோடு வருவேன்னு எனக்கு என்ன கேரண்டி கொடுப்பீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. கேரண்டிலாம் கிடையாது, டைனோசரை பார்ப்பேன், அதுதான் நாங்கள் கொடுக்குற கேரண்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு, இங்கே பாருங்கள், இவர் தான் மிஸ்டர் டிராவிஸ், இவர் கூட தான் நீங்கள் கிளம்பி போக போகிறீங்க, இவர் தான் கைடு, இவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நீங்கள் செய்யணும். அவர் ஷூட் பண்ணணும், அப்படி பண்ணலை அப்படின்னா நீங்கள் நிறைய பெனால்ட்டி பே பண்ணணும், கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் நிறைய காசு கட்ட வேண்டியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எக்கல்ஸ் அந்த ரூமை நல்ல டீட்டெயில்டாக சுற்றி பார்க்குறாரு. அப்போ தான் அந்த கம்பெனியோட ஆட் இவருக்கு ஞாபகம் வருது. அதை நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஒரே ஒரு டச்சில் நான் உங்களை பாஸ்ட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எக்கல்ஸ் அந்த ஆஃபீஸே பார்த்துட்டு, அப்பா அன்பிலீவல்ப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கிறாரு. அவரை கூப்பிட்டுட்டு போகிறாங்க டைம் மிஷின் கிட்ட. இதுதான் ரியல் டைம் மிஷினாக, பயங்கரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நேற்று தான் எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த எலெக்ஷனில் கேத் அப்படிங்கிற ஒருத்தவங்க வின் பண்ணியிருக்காங்க. யுனைடெட் ஸ்டேட்க்கு பிரசிடெண்ட்டாக கேட் வின் பண்ணியிருக்காங்க. நல்ல வேலை ஜெஸ்டர் வின் பண்ணலை. அவர் மட்டும் வின் பண்ணியிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? பயங்கரமான டிக்டேட்டர்ஷிப், என்ன சொல்கிறது, ஹிட்லர் மாதிரி பயங்கரமாக அடிமையாக நடந்துகிட்ருக்கணும் எல்லாருமே. அவர் ஒரு மிலிட்டரிஸ்ட். மிலிட்ரியில் இருக்கிறவங்களாம் எப்படி இருப்பாங்க? ரொம்ப ரூல்ஸ், டிசிப்ளின் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இவருக்கு வேறு எதுவுமே பிடிக்காது. இவர் எல்லாமே ஆன்டி ஹியூமனாக இருந்திருப்பார், ஆன்டி இன்டெலெக்சுவலாக இருந்திருப்பார், ஆன்டி கிரைஸ்டாக இருந்திருப்பார். மிலிட்ரி மாதிரி தான் எல்லாமே இயங்கிட்டு இருந்திருக்கணும். இவர் மட்டும் பிரசிடெண்ட்டாக ஆகியிருந்தார் அப்படின்னா 1492 தான் நம்ம போயிருந்துருக்கணும். அதாவது டைம் சஃபாரி பண்ணி நம்ம எஸ்கேப் ஆகி இருக்க வேண்டியதுதான். நல்ல வேலை கெய்த் பிரசிடெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம எல்லோரும் எதை பற்றி வரி பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே எக்கல்ஸ் வேகமாக சொல்கிறாரு, என்னோடய டைனோசரை முதல்ல நான் கொலை பண்ணணும், அதாவது ஷூட் பண்ணணும், என்னோடய டைனோசரை நான் பார்க்கணும், போகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னே. சரி, ஓகே. அந்த அந்த டைனோசர் என்ன அப்படின்னா டீரெக்ஸ் தானே இவரோடது, அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயே டிராவிஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த ஒரு டைனோசர் ரொம்பவே பயங்கரமானது, எப்போ பாரு பசியிலேயே தான் இருக்கும், அதனால நீ திரும்பி வருவியா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது, இதை சைன் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எக்கல்ஸ் கேட்குறாரு, என்னை பயமுறுத்த பார்க்குறியா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் கண்டிப்பாக, இது என்ன சாதாரண விஷயம்னு நினச்சிட்ருக்கிறியா? லாஸ்ட் டைம் 6 பேரை கொன்றுச்சு தெரியுமா? அது இல்லாமல் இன்னும் ஒரு 12 ஹண்டர்ஸை வேறு கொன்றுச்சு. சும்மாவா? 60 மில்லியன் வருஷத்துக்கு பின்னாடி நம்ம போய் இதெல்லாம் பண்ண போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் டிராவிஸ் எக்கல்ஸை கூப்பிட்டுட்டு போகிறாரு. அந்த மிஷினில் இவர் மட்டும் கிடையாது, இவர் கூடவே இன்னும் ஒரு சில ஹெல்ப்பர்ஸ் இருக்காங்க, 2 ஷூட்டர்ஸ் இருக்காங்க. டிராவிஸோட அசிஸ்டண்ட் நேம் என்ன அப்படின்னா லெஸ்பெரன்ஸ். அது இல்லாமல் ஹண்டர்ஸ் நேம் என்ன அப்படின்னா பில்லிங்ஸ் அண்ட் கிராமர்.
மொத்தமாக 5 பேர் அந்த டைம் மிஷினில் போகிறாங்க. சன் மூணு மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அப்படியே 10,000 மில்லியன் இயர்ஸ்க்கு மாதிரி போயிட்டே இருக்குது. அப்படியே ஜர்க் ஆகுது ஒரு இடத்துல. அப்படியே பயந்துட்டுருக்கார் எக்கிள்ஸ். அப்படியே கையெல்லாம் நடுங்குது. அந்த கையில் ஒரு கன்னெல்லாம் வச்சுட்டு போயிட்டுருப்பாங்க டைனோசரை கொல்றதுக்கு. அந்த கன்னை இறுக்கி பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த டைம் மிஷினோட ஸ்பீடெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போது எக்கிள்ஸ் கேள்வி கேட்குறாரு, இதை வச்சு அதை கொல்ல முடியுமா? டைனோசரஸ்க்குலாம் 2 பிரெயின் இருக்காமே, அதை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்போ, முதல்ல அது 2 கண்ணையும் ஷூட் பண்ணு, அதுக்கப்புறம் நீ அந்த பிரெயினுக்கு போவியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த எக்கிள்ஸ்க்கு ஒரே சந்தோஷம். இதுக்கு மேலே இருக்கிற ஹண்டர்ஸ் எல்லாருமே நம்மளை பார்த்து பொறாமப்பட போகிறாங்க. நான் வந்துட்டு டீரெக்ஸையே கொன்ன வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக இருக்க போகிறேன், அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே வர்றாரு. ஆனால் ட்ரேவிஸ் ரொம்பவே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், இன்னும் கிறிஸ்டெல்லாம் பிறக்கவே இல்லை, இன்னும் அலெக்சாண்டரோ நெப்போலியனோ ஹிட்லரோ யாருமே கிடையாது, ஏன் பிரசிடெண்ட்டான கெய்த் கூட கிடையாது. அப்படி ஒன்று நடக்குமா இல்லையாங்கிறது கூட தெரியாத மாதிரி அவங்களாம் இப்போ இல்லவே இல்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ பயங்கரமாக சேஃபாக இருங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்களா, ஒரு மெட்டல் ஒரு ராடு பாத்து மாதிரி ஒரு வழி மாதிரி ஒன்று அந்த டைம் மிஷின்லேருந்து நீளமாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, தரைக்கு மேலே 6 இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும். நம்ம ஒரு புல்லோட ஒரு சின்ன இலையை கூட வெட்டிடக்கூடாது. ஏன்னா அது ஃப்யூச்சரில் பெரிய ஒரு எஃபெக்டை கொண்டு வரும். அதனால நம்ம எப்பயுமே அந்த ஒரு ஸ்டீலில் மட்டும்தான் போகணும், அதை தாண்டி நம்ம போகவே கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. அண்ட் நான் எப்போ ஷூட்னு சொல்கிறேனோ அப்போ கண்டிப்பாக ஷூட் பண்ணணும். இதை கேட்டதும் எக்கிள்ஸு, நான் $10,000 கொடுத்துட்டு வந்திருக்கேன், ஏன் ஒரு புல்லை கூட தொடக்கூடாதா அப்படின்னு கேட்டானே. இங்கே பாரு, ஒரு புல்லை தொட்டு அதை வந்துட்டு நீ ஹர்ட் பண்ணிட்டா கூட அதோட லிங்க்கில் இருக்கிற ஏதோ ஒரு முக்கியமான ஸ்பீசிஸ் அழிஞ்சு போயிடும். ஏன்னா நம்ம 60,000 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. இங்கே நம்ம இருக்கவே கூடாது. கவர்மெண்ட்டே நம்மளை அலோவ் பண்ணலை, இருந்தாலும் கஷ்டப்பட்டு பெர்மிஷன் வாங்கி நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாஸ்ட்டை ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அது ரொம்ப பெரிய விஷயமாக மாறி இருக்கும். ஸோ அதை நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எக்கிள்ஸுக்கு எதுவுமே புரியலை. ஒன்றும் புரியலையே, அதனால என்ன அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காரு. டிராவிஸ்க்கு கோவம் வந்துடுது. இங்கே பாரு, நீ இப்போ தெரியாமல் உன் பூட்ஸ் காலை வச்சு ஒரு எலியை கொண்டுட்ட அப்படின்னு வச்சுக்கேன், அந்த எலிக்கு ஒரு ஃபேமிலி வருமா, அந்த ஃபேமிலிக்கு ஒரு ஃபேமிலி வருமா, அந்த ஒவ்வொரு எலிக்கும் ஒவ்வொரு ஃபேமிலி வந்துகிட்டே இருக்குமா. இந்த ஒரு எலியை நீ கொல்றதுனால 1 மில்லியன் எலியை நீ கொன்றுவ. அந்த மில்லியன் எலியை கொன்னுட்டதுனால அதை டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரு நரி, ஒரு புலி, சிங்கம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் நீ கொண்டுகிட்டே இருப்ப. ஒரு சிங்கமோ ஒரு புலியோ போகிறதுனால கடைசியில் ஒரு கேவ்மேன், ஒரு கேவில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு உணவு இல்லாமல் போயிடும். அவனுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் அது இடக்கா இருக்கும். ஒரு மனுஷன் இறந்துட்டான் அப்படின்னு நீ யோசிச்ச அப்படின்னா அது ரொம்ப சிம்பிள் கிடையாது. ஒரு மனுஷன் இறந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு பிறக்கிற 10 பிள்ளைங்க இருக்காது, அவங்களுக்கு பிறக்கிற ஒரு 100 குழந்தைங்க இருக்காது. இப்படியே ஒரு என்டையர் ரேஸே இல்லாமல் போயிடும். ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, அமைதியாக இரு, நான் சொல்கிறத மட்டும் கேளு. ஸோ இப்போ தான் வந்துட்டு டீரெக்ஸ் வந்துடும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொன்னோடனே, அது எப்படி கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ, நம்ம வர்றதுக்கு முன்னாடி என்னோடய அசிஸ்டண்ட் மார்னிங்கே வந்து பார்த்துட்டு இந்த கொஞ்ச நேரத்தில் எதெல்லாம் இதுக்கு மேலே உயிரோடு இருக்காதோ, எதுக்கெல்லாம் இதுக்கு மேலே ஃப்யூச்சர் கிடையாதோ அதை மட்டும்தான் நம்ம கொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறப்போ, சரி அதை எப்படி மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்போ, ஒரு பெயிண்ட் பால் வச்சு நான் ரெட் கலர் பெயிண்ட் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு டீரெக்ஸ் வரும், அது வந்துட்டுருக்கிறப்போ கொஞ்ச நேரத்துலேயே ஒரு மரம் விழுந்து அது மேலே விழுந்து அது இறந்து போயிடும். ஸோ அதைத்தான் நம்ம கொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே, சரி வந்தவுடனே ஒரு 100 அடியில் வந்தவுடனே ஒரு சவுண்டு டங் டங்னு சத்தம் பயங்கரமாக கேட்குது. என்னென்னா அவ்வளோ பெருசாக 30 அடிக்கு ஒரு டைனோசர் வந்து நிற்குது. இதை பார்த்தோடனே எக்கிள்ஸ் அப்படியே உறைஞ்சி போயிடுறான். என்னது இது இவ்வளோ பெருசா, இதை கொல்றதா, இதெல்லாம் கொல்லவே முடியாது, என்னால் முடியாது அப்படின்னு உறைஞ்சி போய் நிற்கிறான். டிராவிஸ்க்கு கோவம் வருது. அமைதியாக இரு, பேசாத, அது இன்னும் நம்மளை பார்க்கலை அப்படின்னு சொல்கிறான். எக்கிள்ஸால் முடியலை. ஐயோ நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இங்கெல்லாம் வந்திருக்கவே கூடாது, என்னால் முடியாது அப்படின்னு சொன்னோடனே டிராவிஸ் ஒழுங்காக பயமாக இருந்துச்சு அப்படின்னா டைம் மிஷினுக்கு ஓடி போயிரு, உனக்கு பாதி அமௌண்ட்டு திருப்பி தர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் எக்கிள்ஸால் முடியலை. அவன் என்கிட்ட கீழே விழுந்து புரண்டுக்கிட்டு இருக்கிறான்.
இவங்க இந்த டீரெக்ஸை அவன் பேசுகிறத சத்தம் கேட்டவொடனே அது பக்கத்தில் வருது. பார்த்தா அப்படியே மலையாட்டம் இருக்குது. அப்படியே க்ரீன் கலரில் காயின்ஸ் எல்லாம் அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது. அதோட மூக்கில் வாயிலேருந்து வர்ற ஸ்மெல்லெல்லாம் தாங்கவே முடியலை. அப்படியே ஷைனிங்காக இருக்குது. அது அப்படியே கொல கொலன்னு அப்படியே மேலெல்லாம் இருக்கும்ல, அந்த பல்லிக்கெல்லாம் இருக்கிற மாதிரி அது ஒரு மாதிரி இருக்குது. பக்கத்தில் இவன் கத்துறதை கேட்டவொடனே அந்த டீரெக்ஸ் இந்த பக்கமாக வர ஆரம்பிக்குது. அப்படியே 100 அடியையும் அப்படியே 6 செகண்ட்ஸில் பாஸ் பண்ணி வந்துகிட்டே இருக்குது. இவங்க எல்லாம் பக்கத்தில் வருதே அப்படின்னு சொல்லிட்டு கன்னை வச்சு வேக வேகமாக சுடுறாங்க. நம்மளோட எக்கிள்ஸ் என்ன பண்ணுறான் அப்படின்னா பயந்துட்டு ஓடி போய் டைம் மிஷின் கிட்ட உட்காந்துட்டான். அந்த டீரெக்ஸை கீழே விழுந்துருச்சு. அவங்கெல்லாம் சுட்டதுனால கீழே விழுந்து இறந்துருச்சு. கரெக்டாக அந்த எக்ஸாக்ட் டைமில் அந்த மரமும் அது மேலே விழுந்து கடைசியாக ஃபினிஷ் ஆகிடுது. கடைசியாக டிராவிஸ் வந்து எக்கிள்ஸை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறான். என்ன பண்ணி வச்சுருக்க தெரியுமா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை எதுவும் ஆகியிருக்காது, எனக்கு பயமாக இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொன்னோடனே, உன்னையெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிடுறேன், நீ உள்ளேயே வராத, நீ இங்கே கடை அப்படின்னு தள்ளிவிட பார்க்குறான். ஐயோ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ போய் என்ன பண்ணுற அப்படின்னா, அந்த நம்ம ஷூட் பண்ணோம்ல அந்த புல்லட்ஸ் எல்லாமே அந்த டீரெக்ஸோட பாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்துரு, அதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை கொடுத்து அனுப்பிச்சிடறான். வேறு வழியே இல்லாமல் எக்கிள்ஸை அந்த டைனோசரோட வாய்க்குள்ளே இருந்தெல்லாம் கத்தியை வச்சு குத்தி அந்த புல்லட்ஸ் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துகிட்டு வந்துடுறான். டைம் மிஷின் அப்படியே ரோர் ஆகி போயிட்டே இருக்குது. நீ பண்ணதுனால என்ன ஆச்சுன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இயர்ஸ் வந்துட்டு முன்னாடி வந்துகிட்டே இருக்குது. கடைசியாக 2055 வந்து நிற்கிது. டைம் மிஷின் ஓப்பன் ஆகி பார்த்தோம் அப்படின்னா அதே ரூம் அங்கே தான் இருக்குது, அதே டெஸ்க் இருக்குது, அதே ஆள் இருக்கான். ஆனால் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லைட்டாக கெமிக்கல் ஏதோ ஒரு ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உணர ஆரம்பிக்கிறாங்க எக்கிள்ஸும் டிராவிஸும். சரி என்ன தான் ஆச்சு அப்படின்னு கேட்குறப்போ, இல்லையே எதுவும் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்போ தான் அந்த சைன் போர்டை பார்க்குறாங்க. அதே தான் எழுதியிருக்கு, ஆனால் டிஃப்ரெண்ட்டான ஸ்பெல்லிங் இருக்குது. நான் அதை உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்பெல்லிங்கில் இருக்குது. இதை பார்த்தோன்னே டிராவிஸால் ஒன்றுமே முடியலை. சரி நேற்று எலெக்ஷனில் யார் ஜெயிச்சா அப்படின்னு கேட்குறப்போ, எலெக்ஷனில் யார் ஜெயிப்பா, ஏன் தெரியாதா, டஸ்டர் தான் ஜெயிச்சான், பின்ன என்ன அந்த கீதா ஜெயிக்கும், அது ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு ஃபூல், அந்த பொண்ணெல்லாம் எப்படி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இப்போ எதனால் இப்படி இவ்வளோ அமைதியாக இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. என்ன அப்படின்னா எல்லாருமே ரோபோட்ஸ் மாதிரி மிலிட்ரி ஆட்சி கீழே இருக்காங்க, பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருந்துகிட்ருக்கு. இதை பார்த்தோன்னே கோவம் வருது பாருங்கள் டிராவிஸ்க்கு. என்னடா ஆச்சுன்னு பார்த்தா எக்கிள்ஸோட பூட்ஸ்லேருந்து எடுத்து பார்க்குறாங்க. நல்ல ஒரு கோல்டன் பிளாக் க்ரீன் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு அழகான பட்டர்ஃப்ளை. அந்த பட்டர்ஃப்ளை இறந்து போயிருக்கு. இந்த பட்டர்ஃப்ளை இறந்ததுனால தான், ஐயோ பட்டர்ஃப்ளை இறந்தால் ஒரு சின்ன அதிர்வு அதுக்கடுத்து பெருசாகும். நம்ம வேவ்ஸ் எப்படி ரிப்பிள்ஸ் வாட்டரில் எப்படி க்ரியேட் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு கல் போட்டோம் அப்படின்னா அது எப்படி பெருசாக வேவாக மாறிட்டே போகுது. அந்த மாதிரி ஒரு சின்ன பட்டர்ஃப்ளையை கொன்னதுக்கு இங்கே இவ்வளோ பெரிய மாற்றம் நடந்திருக்கு. டிராவிஸ்கால பயங்கரமாக கோவம் வருது. அவன் தன்னோட கன்னை எடுத்து கரெக்டாக எக்கிள்ஸோட நெத்தியில் வைக்கிறான். ஒரு சவுண்ட் கேட்குது, அதுதான் எ சவுண்ட் ஆஃப் தண்டர். அதோட அது முடியுது. அந்த ஸ்டோரி கம்ப்ளீட் ஆகுது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டெக்னாலஜியை நம்ம கரெக்டாக மட்டும்தான் பயன்படுத்தணும். கொஞ்சம் அது தப்பாக யூஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே அதுக்கான பின்விளைவுகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தான் ரே பிராட்பரி நமக்கு இந்த ஷார்ட் ஸ்டோரியில் சொல்ல வர்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் ஒர்க்குக்கு சம்மரி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ.